ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் 6 முந்திரி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கலாம். எந்த ஸ்பூனில் மல்லி எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் மீதி எல்லாமே எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். பட்டை பார்த்தீங்கன்னா 2 எடுத்துக்கலாம். ஒரு நட்சத்திர சோம்பு, 4 கிராம்பு எடுத்துக்கலாம். ஏலக்காய் 3 எடுத்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அவசியம் இல்லை, லைட்டாக கொரன்னு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆனியன் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு பச்சை மிளகாய், 200 கிராம் அளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை மட்டும் லைட்டாக கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினாவை நம்ம அரைச்சி எடுக்கும்போது பிரியாணி பார்த்திங்கன்னா வாசமாக இருக்கும். இதை லைட்டாக கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மல்லி புதினா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம அரைச்சி சேர்க்கும்போது பிரியாணி பார்த்திங்கன்னா வாசமாக இருக்கும். இப்போ நமக்கு ஆனியன் பேஸ்ட் ரெடி ஆயிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அது இல்லாமல் புதினாவும் கூட சேர்த்து அரைச்சதுனால நமக்கு பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இந்த டைமில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னா நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் அரைக்கும்போது இஞ்சி பூண்டை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த டைமில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாவிலேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆப்ஷனல் தான், நீங்கள் தக்காளி போடல அப்படின்னா கடைசியாக 1/2 லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். தனியாக வேக வச்சு ஆட் பண்ண அவசியம் இல்லை. இது கூடவே நம்ம ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். தயிர் ஆட் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தயிர் பார்த்திங்கன்னா திரியாக இருக்க மாதிரி இருக்கும். தயிர் ஆட் பண்ணோன்னா நமக்கு பிரியாணி பார்த்திங்கன்னா குக்கரில் ஒட்டாமல் இருக்கும்.
தயிர் ஆட் பண்ணி நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது சிக்கன் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் 1 கப் ரைஸ்க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் நல்லா வேகும். இந்த டைமில் நீங்கள் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா 30 நிமிஷம் ஊற வச்சுட்டு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் முன்னாடி தக்காளி ஆட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் புளிப்புக்காக அரை லெமன் மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது மூடி போட்டு மூடி 2 விசில் வர வரைக்கும் வேக விட்டுடலாம். சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. குக்கரில் பண்ணும்போது ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா குழஞ்ச மாதிரி தெரியும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே உதிரி உதிரியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான பிரியாணி நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். நான் சொன்ன அளவில் நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.